ஒரே நாடு ஒரே தேர்தல் நடைமுறைக்கு சாத்தியமில்லை. வைகோ பேட்டி. ஒரே நாடு ஒரே தேர்தல் என்பது வெற்று முழக்கமாக இருக்குமே தவிர நடைமுறையில் சாத்தியமில்லை என்றார் வைகோ. சென்னையிலிருந்து விமானம் மூலம் மதுரை வந்த மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ மதுரை விமான நிலையத்தில் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது அவர் கூறுகையில், தமிழக அரசுக்கு கேடு செய்யும் வேலையில் ஈடுபட்டிருக்கும் தமிழக ஆளுநர் RN ரவியை பதவியிலிருந்து நீக்க வேண்டும், திரும்பப் பெற வேண்டும் என்கிற கோரிக்கையை வைத்து மதிமுக சார்பாக 57 MPக்கள் 32 MLAக்களும் 50 லட்சம் கையெழுத்து பகுதிகளுடன் நானும் கணேசமூர்த்தியும் குடியரசுத் தலைவர் மாளிகையில் அவர் செயலாளரிடத்தில் ஒப்படைத்திருக்கிறோம். இது சரித்திர பிரசித்தி பெற்ற கூட்டத்தொடராகும். ஏனெனில் பெண்களுக்கு 33% இடஒதுக்கீடு நாடாளுமன்ற சட்டமன்ற தேர்தலில் வழங்க வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைத்து இந்த பாராளுமன்றம் வெற்றிகரமாக நிறைவேற்றியிருக்கிறது. இருந்தாலும் ஒடுக்கப்பட்டவர்களுக்கும் இஸ்லாமியர்களுக்கும் அதில் தனி ஒதுக்கீடு வேண்டும் என்கிற கோரிக்கையை முன்வைத்திருக்கிறோம். ஈரோடு மாவட்டம் சென்னிமலையில் ஜான் பீட்டர் என்பவரின் குடும்பத்தில் ஜெபம் செய்யக்கூடாது என்று இந்து முன்னணியினர் அவர்களை தாக்கி கலவரத்தில் ஈடுபட்டிருக்கிறார்கள். அரசாங்கம் உடனடியாக அவர்கள் மீது தக்க நடவடிக்கை எடுத்து வழக்கு பதிவு செய்து சிறுபான்மை மக்களுக்கு, குறிப்பாக வேறு மதத்தை சேர்ந்தவர்களுக்கு பாதுகாப்பு கொடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். பெண்களுக்கான இடஒதுக்கீடு மோடியால் தான் சாத்தியம் என அமித்ஷா கூறியிருப்பது குறித்து கேள்விக்கு 9 ஆண்டு காலமாக என்ன செய்தார்கள்? இப்போது தேர்தல் வருவதால் இதை கொண்டு வந்தார்கள் தவிர இது நீண்ட கால கோரிக்கை. 9 ஆண்டு கால ஆட்சியில் இது தெரியவில்லையா? இதில் அவர் பெருமை கொண்டாட முடியாது. ஒரே நாடு ஒரே தேர்தல் ஆலோசனை கூட்டம் குறித்த கேள்விக்கு அது நடக்கவே நடக்காது. பல மாநிலங்கள் உள்ளது. ஒரு மாநிலத்தில் ஒரு ஆட்சி கவிழுமானால், ஆட்சி பெரும்பான்மையை இழக்குமானால் அப்போது நாடாளுமன்றத்திற்கும் சேர்த்து தேர்தல் நடத்துவார்களா? எனவே பல மாநிலங்களை உள்ளடக்கிய உபகண்டத்தில் ஒரே நாடு ஒரே தேர்தல் என்பது வெற்று முழக்கமாக இருக்குமே தவிர நடைமுறையில் சாத்தியமில்லை. காவிரி விவகாரத்தில் கர்நாடகா தண்ணீர் திறக்க மறுப்பது குறித்த கேள்விக்கு உச்சநீதிமன்றத்தை மதிக்காத கர்நாடக அரசு சட்டவிரோதமாக செயல்படுகிறது. இன்று மத்தியில் இருக்கும் அரசு அதற்கு உரிய விதத்தில் ஏற்பாடு செய்ய வேண்டும். மாநாட்டில் முக்கிய அறிவிப்பு வரும் என்று கூறியது குறித்த கேள்விக்கு அந்த பேச்சிலேயே இருக்கிறது என்றார் வைகோ. இச்செய்தியை பற்றிய உங்களது விமர்சனங்களை தினசேரிகள் வரவேற்கிறது. தினசேரிகள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.